வெல்கம் டு விபிஜி. விபிஜியோட கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் பிசினஸ்ல நம்ம இப்ப பார்க்க போறது RM800 இன்ஜின் மாடல் மிஷின். இந்த மிஷினை பத்தின ஃபுல் டீடைலை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். நார்மலா காங்கிரீட்டை மிக்ஸ் பண்றதுக்கு ஹாஃப் பேக் மிக்சர் மிஷின், ஃபுல் பேக் மிக்சர் மிஷின் அப்படிங்கிற டைப் ஆஃப் மிஷின்ஸ் இருக்கு. இந்த மிஷினோட மெயின் பர்பஸ் என்னன்னா, 1 பேக்கு மேல அதிக வால்யூம் காங்கிரீட் தேவைப்படுறவங்க இந்த மிஷின் மூலமா மிக்சிங் அவுட்புட் எடுத்துக்கலாம். பிக்சர்ல ரா மெட்டீரியல் ஃபீட் பண்றதுக்காண்டி நம்ம ஒரு பின் சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த பின் சிஸ்டம் ஹைட்ராலிக் ஆபரேட்டர் லிவர் மூலமா ஃபங்க்ஷன் ஆகுது. இந்த ஹைட்ராலிக் ஆபரேட்டர் லிவரை பிரஸ் பண்றது மூலமா இந்த பின்ல உள்ள மெட்டீரியல் இந்த மிக்சருக்கு நம்ம ஃபீட் பண்றோம். அதுக்கப்புறமா இந்த மிக்சரை ரொட்டேட் பண்றதுக்காண்டி இம்போர்ட்டட் ஹைட்ராலிக் மோட்டர் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த ஹைட்ராலிக் மோட்டரையும் ஒரு லிவர் மூலமா ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஃபங்க்ஷன் நம்ம பண்ணிக்கலாம். மிக்சர்ல சப்ளை பண்ண ரா மெட்டீரியலுக்கு தேவையான வாட்டரை இந்த வாட்டர் பம்ப் மூலமா இந்த மிஷினுக்கு சப்ளை பண்றோம். கிட்டத்தட்ட 3 டன் வெயிட் வர இந்த மிஷினை சைட்டுக்குள்ள மூவ் பண்றதுக்காண்டி நம்ம ஹெவி டியூட்டி டயர் இந்த மிஷினை ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது மூலமா சைட்டுக்குள்ள நம்ம ஈஸியா எங்கனாலும் இந்த மிஷினை மூவ் பண்ணிக்கலாம். RM800 மாடல் மிஷின்ல ஃபார்வர்ட்ல காங்கிரீட் மிக்சிங் ஆகிற மாதிரியும் ரிவர்ஸ்ல காங்கிரீட் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரியும் நம்ம டிசைன் பண்ணிருக்கோம். ஒரு மிக்ஸுக்கு 800 kg காங்கிரீட் இந்த மிஷினை நம்ம அவுட்புட் எடுத்துக்கலாம். மிஷினை காங்கிரீட்டுக்கு மட்டும் இல்லாம கஸ்டமர் ஸ்பெசிஃபைடு மெட்டீரியலையும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் இன்ஜின் வேரியன்ட்லயும் நமக்கு அவைலபிளா இருக்கு. அது இல்லாம மோட்டார் வேரியன்ட்லயும் நமக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மிஷின் தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.